வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெசிபி சம்மர் ஸ்பெஷல் ஸ்ட்ராபெரி பாப்சிக்கல். ஸ்ட்ராபெரி ஒரிஜினல் ஃப்ரூட் வச்சு குளுன்னு சத்தாகவும் சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெசிபி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்கிறது உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்கிறதுக்கு நான் 8 ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற இந்த இலையெல்லாம் பிச்சு எடுத்துடலாம். அடுத்தது இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது ஸ்ட்ராபெரியில் மட்டும்தான் பண்ணணுமா அப்படி இல்லை, எல்லா ஃப்ரூட்லேயும் பண்ணலாம். கிரேப்ஸு, மேங்கோ, வாட்டர்மெலான் அப்படின்னு கொஞ்சம் நீர் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரூட்லேயும் நம்ம செய்யலாம். ஸோ இப்போ நம்ம இது பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். இது கூட நான் 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்க போகிறேன். இதுக்கு பதிலாக வெல்லம், தேன் இந்த மாதிரி எல்லாம் ஊற்றலாம். இன்றைக்கி கொஞ்சம் பழம் புளிக்குதுங்கிறதுனால நான் சர்க்கரை இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் இதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் தான், எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை இப்போது நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டலை அப்படின்னா அந்த விதையெல்லாம் நம்ம வாயில் ஐஸ்கிரீமாக சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி பட்டு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வேஸ்ட்டு மட்டும் உடைஞ்சிருச்சு. இப்போ நாம் மோல் எடுத்திருக்கேன், இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம நார்மல் டம்ளரில் இதை ஊற்றி ஜூஸை ஊற்றி மேலே அலுமினியம் ஃபாயில் ஷீட் வச்சு குச்சி மாதிரி அந்த ஐஸ்கிரீம் குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சும் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இது மூடி வச்சிட்றேன். இப்போ இதை நான் நைட்டு செஞ்சுருக்கேன். ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சுட்டு காலையில் பாப்சிக்கல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் ஒரு 11 மணி வாக்கில் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். பாருங்கள், ஸ்ட்ராபெரி பாப்சிக்கலுக்கு நம்ம ரெடி ஆகிருச்சு. பார்க்கவும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.